உங்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துறேன் அம்மா. நன்றி நன்றி நன்றி. ஆமேன். ஆமென். நன்றி அம்மா, நன்றி அம்மா. காட் பிளஸ் யூ. வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் மாதத்தின் முதலாம் நாளில் தேவனுடைய பாதத்திற்கு நாங்கள் ஒரு மனமாக வந்திருக்கிறோம். தேவனை ஆராதிப்பதற்காகவும் அவர் இம்மட்டுமாய் எங்களுக்காக செய்த ஒவ்வொரு நன்மைகளை நினைத்து நாங்கள் நன்றி செலுத்துவதற்காகவும் அவருடைய நாமத்தை உயர்த்துவதற்காகவும் நாங்கள் ஒரு மனமாக அவருடைய பாதத்திற்கு வந்திருக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் அவர் எங்களை நடத்த வேணும், அவருடைய கிருபையின் கண்கள் எங்களை காண வேணும் என்றும் அவரை ஆராதிக்க போகிறோம். அதற்கு முன்பாக 23வது சங்கீதத்தை நாங்கள் வாசிக்க கேட்டு ஆராதனைக்கூடாக கடந்து செல்ல போகிறோம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனெனில் தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆமேன். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை துதிக்கிறேன். இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மாதத்தின் முதலாம் நாளில் எங்களை உம்முடைய பாதத்தண்டையில் வந்து நிற்க செய்தவரே உமக்கு நன்றி ஐயா. கடந்த மாதங்கள் எல்லாம் எங்களை கண்ணின் மணி போல காத்து கொண்ட உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களை நடத்த போற உம்முடைய தயவிற்காக உமக்கு நன்றி. உம்முடைய கரம் எங்கள் கரத்தை பிடித்து நடத்த இருக்கும் உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இம்மட்டும் காத்தவரே, இனிமேலும் காக்க நீர் வல்லமை உள்ளவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. தேவாதி தேவரீர் நீரின் கண்மலையாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையும் இரக்கமும் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்தமான கரம் எங்கள் தலைகள் மேல் இருந்தபடியால் நாங்கள் ஜீவனோடும் சுகபலத்தோடும் இந்த புதிய மாதத்தில் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய உண்மையான பிரசன்னம் இந்த நேரத்தில் எங்களை ஆட்கொள்வதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் உயிருள்ள தேவனாய், உண்மையுள்ள தேவனாய் எங்கள் மத்தியில் இறங்கி எங்களை ஆளுகை செய்து கொண்டிருப்பவரே, உம்மை நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்குள் எங்களை மேன்மை பாராட்ட செய்த கிருபைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நீதி நிறைந்தவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் ஞானம் நிறைந்தவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய சிங்காசனத்தில் நீர் அமர்ந்திருக்கும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய நாமம் என்கிற பரிசுத்தமான பிரசன்னத்தில் நாங்கள் ஓடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபைகளை எங்களை விட்டு விலக்காமல் இருக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தலைமுறையாக எங்களை புதிதாக பிரகாசிக்க செய்யும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் சந்ததி மேல் என் ஆவியையும் என் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று தலைமுறையாக நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு வருவதற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்களை ஆசீர்வதிப்பேன் என்று நீ சொன்ன வாக்கு தத்தங்களுக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய உண்மையின் நிமித்தம் உம்முடைய கிருபைகள் எங்கள் ஒவ்வொருவர் மேலும் இந்த நேரத்தில் இறங்கி வருவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு நன்றி தகப்பனே. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்க போறதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்களை வழி நடத்த போறதற்காக உமக்கு நன்றி. எங்கள் ஆத்மாவை நீதியின் பாதையில் நீர் நடத்த போறதற்காக உமக்கு நன்றி. கர்த்தர் நீர் எங்கள் மேய்ப்பராயிருக்க போறதற்காக உமக்கு நன்றி. எங்களை தாழ்ச்சி அடைய விடாது நீர் காத்து கொள்ள இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை வெட்கப்பட்டு போக விடாது நீர் காத்து கொள்வதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய நன்மைகளும் கிருபைகளும் எங்களை தொடரை செய்வதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடந்தாலும் உம்முடைய பரிசுத்த கரம் கொண்டு நீர் தூக்கி எடுப்பீர் என்று நாங்கள் உம்மை மட்டும் நம்புகிறோம் ஆண்டவரே. உம்மை மட்டும் நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. நீர் நம்பத்தக்க தேவன் என்று, நம்பத்தக்க தகப்பன் என்று நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஐயா. உமக்கு நன்றி தகப்பனே. சந்ததியாய் தலைமுறையாய் தேவனுடைய ராஜ்யத்தை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாய் உம்முடைய உண்மையின் நிமித்தம்
உம்முடைய கிருபையின் நிமித்தமும் எங்களுக்கு நீர் இறங்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் எங்கள் மேல் வைத்த கிருபை பெரிதாய் இருக்கிறபடியால் உமக்கு மகிமை செலுத்துகிறோம் ஐயா. நீர் எங்களை விசாரித்து நடத்தினபடியால் உமக்கு மகிமை செலுத்துகிறோம். உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை கண்டபடியால் உமக்கு மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே. சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு தேவரீர் நீர் நல்லவராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பாவத்திலும் சாபத்திலும் இருந்த எங்களை தூக்கி எடுத்த தேவன் ஆண்டவரே. எங்களுக்காக கடைசி துளி ரத்தத்தையும் சிந்தின தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய சமூகம் எங்களுக்கு மேலானது. உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கும் இந்த நேரம், பரிசுத்தமான உம்முடைய சந்நிதிக்கு நாங்கள் வந்து நிற்கிற இந்த நேரம் எங்களுக்கு மேலானது ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஐயா. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சமூகம் மேலானது, உயிரினும் மேலானது. சமூகம் எனக்கு மேலானது, உயிரினும் மேலானது. நீர் எனக்கு துணையாயிருப்பதா, நிழலில் அகமகிழ்கின்றேன். இறுதி வரை உறுதியுடன் உம்மையே பற்றி கொண்டேன். தாங்குதையாகுமது கரம். சமூகம் மேலானது, உயிரினும் மேலானது. என் தகப்பன் நீர்தானையா, தேடுகிறேன் அதிகம் அதிகமாய். ஜீவன் தரும் தேவநதி, வற்றாத நீரூற்று, உம்மேல் நான் தாகம் கொண்டேன். சமூகம் எனக்கு மேலானது, உயிரினும் மேலானது. சமூகம் எனக்கு மேலானது, உயிரினும் மேலானது. நன்றி ஆண்டவரே. உம்முடைய சமூகம் எங்களுக்கு மேலானது. உம்முடைய சமூகம் எங்களுக்கு இன்பமானது ஆண்டவரே. உம்முடைய கிருபையால் எங்களை நடத்தி கொண்டு வருகிற தேவன் நீர். உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கும் நேரங்கள் எல்லாம், உம்முடைய பாதத்தடியில் நாங்கள் வந்து வாஞ்சியோடு உம்மை தேடி வரும் நேரங்களில் எல்லாம் உம்முடைய கிருபையின் கரங்கள் எங்களை ஆசீர்வதித்தது ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் கரத்தின் நிழலில் நீர் எங்களை வைத்து ஆசீர்வதித்த தேவன். இதுவரையும் எங்களை காத்து நடத்தின தேவன். இதுவரையும் எங்களை விசாரித்து நடத்தின தேவன் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஜீவன் தந்த உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. ஜீவன் தந்த உம்முடைய இரக்கத்திற்காக உமக்கு நன்றி. பரிசுத்தமான இரத்தத்தால் எங்களை கழுவி சுத்திகரித்த உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. உமக்கே துதியும் கனமும் மகிமையும் நான் செலுத்துகிறேன். துதியும் கனமும் மகிமையும் உமக்கே உரியது என்று உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் சரீரமானது ஆவியானவர் தங்கும் ஆலயமாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பாவமர கழுவி சுத்திகரித்த எங்கள் நல்ல தேவன் நீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தேவாதி தேவன் உமக்கே ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை நாங்கள் பிரஸ்தாபப்படுத்த எங்களை பழக்கிவித்த தேவன் ஆண்டவரே. எங்களுக்கு கற்றுத்தந்த தேவன் நீர் ஆண்டவரே. சத்துருவின் வல்லமைகளை எல்லாம் எதிர்த்து நிற்க எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தந்த தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கைகளை போருக்கும் விரல்களை யுத்தத்திற்கும் பழக்குவிக்கிற எங்கள் தேவாதி தேவன் உமக்கே துதியும் கனமும் செலுத்துகிறேன் ஆண்டவரே. நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்றவரே. உமக்கே துதியும் கனமும் மகிமையும் நான் செலுத்துகிறேன் ஆண்டவரே. இதுவரையும் நீர் எங்களை ஆசீர்வதித்த தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த புதிய மாதத்திலும் நீர் எங்களை ஆசீர்வதிக்க இருக்கும் கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ரட்சிப்பை கண்டடைய செய்த தேவன் நீர்.
உம்முடைய பாதபடியில் நின்று துதிக்க வைக்கிற தேவன் நீர். உம்மை நாங்கள் நோக்கி பார்த்து துதிக்கும் நேரங்கள் எல்லாம் எங்களை ஆசீர்வாதமாய் வைக்கும் தேவன் நீர் ஆண்டவரே. உனக்கு மகாபரிய பலமும் கேடகமுமாய் இருப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்கள் பலமாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்கள் அரணும் கோட்டையுமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஐயா. நாங்கள் பலவீனமாய் நிற்கும் நேரங்களில் எங்களுக்கு பலம் தரும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்தில் உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்னாக செல்ல போவதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் கையிட்டு செய்யும் வேலைகள் ஒவ்வொன்றும் ஆசீர்வதிக்கப்பட இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்றவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களால் முடியாத போதெல்லாம், எங்கள் பலவீனமான நேரங்கள் எல்லாம் எங்களுக்கு பலம் தந்து, எங்களுக்கு ஞானம் தந்து, நீர் தெளிந்த புத்தி தந்து எங்களை நடத்தி அற்புதமாய் எங்களை நடத்த போற கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களோடு என் உடன்படிக்கையை நிறைவேற்றுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு வார்த்தைகளால் நீர் உடன்படிக்கை செய்த தேவன் ஆண்டவரே. ஒவ்வொரு பரிசுத்தமான வார்த்தைகளாலும் நீர் எங்களோடு செய்த உடன்படிக்கைக்காக உமக்கு நன்றி. அந்த வார்த்தைகளை நாங்கள் எங்களுக்காக சுதந்திரித்துக் கொள்ளும் போது அந்த ஒவ்வொரு வார்த்தைகளாலும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன் என்றவரே உமக்கு நன்றி. வாழ்நாள் எல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும் என்று எங்களுக்கு வாக்கு தந்த தேவன் நீராயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சகல ஜனங்களை பார்க்கலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்றவரே. எத்தனையோ ஜனங்கள் மத்தியில் நீர் எங்களை தெரிந்தெடுத்த தேவன் ஆண்டவரே. எத்தனையோ ஜனங்கள் மத்தியில் எங்களை உம்முடைய பாதத்தில் நின்று துதிக்க வைத்த தேவன் நீர். அப்பா என்று உரிமையோடு உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை துதிக்க வைத்த தேவன் நீராய் இருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தராகிய நீர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவேன் என்றவரே. நாங்கள் பலவீனத்தோடும் வியாதியோடும் நின்ற நேரங்கள் எல்லாம் எங்களுக்கு மருத்துவராக இருந்த தேவன், எங்கள் பக்கமாய் நின்ற தேவன் ஆண்டவரே. நீர் வைத்தியராக எங்கள் பக்கம் நின்று எங்களுக்கு வெற்றியை தந்த தேவன், எங்களை பலத்தோடு மீட்டெடுத்த தேவன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்களை விசுவாசித்தவர்களாக நீர் வைத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய பாதத்தில் நின்று துதிக்கும் விசுவாசித்தவர்களாக நாங்கள் நிற்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கு சென்றாலும் எங்களை கனப்படுத்தி நீர் மேன்மைப்படுத்தி கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக இன்று விளங்க பண்ண போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்றவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் மன வாஞ்சைகளின்படி எங்களை இதுவரையும் நீர் குறைவில்லாமல் நடத்தி கொண்டு வரும் தேவன். உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டவர்களாக நாங்கள் நடக்கும் போது எங்களை விசுவாசித்தவர்களாய் நடக்க செய்தும் தேவன் நீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உன் கற்பத்தின் கனியும் உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிள்ளைகளை குடும்பங்களை நீர் ஆசீர்வதித்து உம்முடைய கிருபையின் கண்களால் நீர் காணுவதற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி ஐயா. உன் கூடையும் மாப்பிசையும் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னவரே. இதுவரையும் எங்களை குறைவில்லாமல் நடத்தின தேவன், எங்கள் குறைவுகள் ஒவ்வொன்றையும் நீர் நிறைவாக்கின தேவன், ஆசீர்வாதமாய் எங்களை இருக்க செய்த தேவன். நீர் தந்த ஒவ்வொரு கிருபைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் செய்த ஒவ்வொரு ஆசீர்வாதங்களுக்காகவும் உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்றவரே. நாங்கள் போகும் போதும் வரும்போதும் நீர் எங்களோட கூட நடந்த தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகம் எங்கள் முன் சென்றதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளையும் நீர் ஆசீர்வதித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உனக்கு எதிராக உருவாகும் ஆயுதம் உனக்கு வாய்க்காதே போகும் என்று சொன்னவரே உமக்கு நன்றி ஐயா. சத்துருவின் சோதனைகள் எங்களை தொடரும் நேரமெல்லாம், சத்துரு எங்களோடு போராடும் நேரமெல்லாம் நீர் எங்களுக்காக சத்துருவோடு யுத்தம் பண்ணின தேவன். நீர் எங்களுக்காக சத்துருவோடு யுத்தம் பண்ணி எங்களுக்கு ஜெயத்தை பெற்று தந்த தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உனக்கு முன்பாக சத்துருவை முறியடிப்பார் என்றவரே உமக்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். உமக்கு நன்றி ஐயா.
நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தராகிய நீர் எம்மை வாலாக்காமல் தலையாக்கி கீழாகாமல் மேலாக செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்தும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் உம்முடைய பாதத்தில் நிற்கும் போது எங்களை விசுவாசித்தவர்களாக நீர் கனப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செம்மையாக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை விட்டு விலகாமலும் எங்களை கைவிடாமலும் நீர் இருந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ கையிட்டு செய்யும் வேலைகளில் எல்லாம் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றவரே. தேவரீர் நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை பெரிதாக்கி எங்களை இதுவரையும் ஆசீர்வதித்து நடத்தி கொண்டு வந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்திலும் இனி வரும் மாதங்களிலும் நீர் எங்களை ஆசீர்வதிக்க போகும் கிருபைகளுக்காக உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை காண போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன். பயப்படாதே கலங்காதே, நான் உன் தேவன் என்றவரே ஸ்தோத்திரம். நாங்கள் பயந்து போய் நின்ற நேரங்கள் எல்லாம், நாங்கள் கலங்கி போய் கண்ணீரில் நின்ற நேரங்கள் எல்லாம் வார்த்தைகள் மூலம் நீர் எங்களோடு பேசின தேவன் ஆண்டவரே. நான் உன் தேவன் என்றதை எங்களுக்கு தெரியப்படுத்தின தேவன், உம்முடைய நாமத்தை எங்களுக்கு தெரியப்படுத்தின தேவன். யெகோவா என்ற அந்த வல்லமை உள்ள நாமத்தை, வல்லமையான அந்த நாமத்தை, இணையில்லாத அந்த நாமத்தை நோக்கி துதிக்க செய்த தேவன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்றவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய நாமத்தை தரித்தவர்களாக, உம்முடைய பாதையில் நாங்கள் நடப்பவர்களாக, உம்முடைய பாதத்தை நோக்கி நாங்கள் வாஞ்சியோடு வந்த நேரங்கள் எல்லாம் மோசேயோடு இருந்தது போல எங்களோடும் நீர் இருக்கிற தேவன் ஆண்டவரே. எங்களை கைவிடாதவராய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் போகும் இடங்கள் எல்லாம் நீர் எங்களோடு கூட வரும் தேவனாய் இருக்கிறதற்காக நான் உம்மை ஸ்துதிக்கிறேன். உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வேன் என்றவரே. இதுவரையும் நீர் எங்களை நடத்தினது அற்புதம் ஆண்டவரே. இதுவரையும் நீர் எங்களை நடத்தினது அதிசயம் ஆண்டவரே. ஒவ்வொரு கணமும் நீர் எங்களை விசாரித்து நடத்தின தேவன். அற்புதமான விதமாய், அதிசயமான விதமாய் எங்கள் கரங்களை பிடித்து நடத்தின தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நீர் சிறியவனை புழுதியில் இருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பலமுள்ளவனுக்காகிலும் பலமற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. இருதயங்களை ஆராய்ந்து அறியும் தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே அடியாளின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்காக தந்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. எங்களுக்காக நீர் தந்த ஒவ்வொரு ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் இருக்கும் இல்லங்களை நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் இல்லங்களில் நீர் எங்களோடு உலாவி வருவதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய பிரசன்னம் எங்களுடைய இல்லங்களில் எந்த நேரத்தில் நிறைந்திருப்பதற்காக நான் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். என் தேவன் நீர் எங்கள் இருளான பாதைகளை எல்லாம் வெளிச்சமாக்குவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நாங்கள் நடக்கும் பாதைகளை விசாலமாக்கி இருளான பாதைகளை எல்லாம் வெளிச்சமாக்கி தந்த தேவன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்களுக்கு பலத்த அரணாயிருந்து எங்கள் வழிகளை செவ்வைப்படுத்தும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கோணலானவைகளை செம்மையாக்கி கரடுமுரடானவைகளை எல்லாம் சமமாக்கும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பராக்கிரமசாலியா எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் கால்களை மான்கால்களாக்கி உயர்ந்த தலங்களில் எங்களை நிறுத்தும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நடக்கும் போதெல்லாம் எங்கள் பாதங்கள் சறுக்காமல் நீர் காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பாதங்கள் சறுக்காமல் நீர் தூதர்களை அனுப்பி காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் அதிசயமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இரும்பு தாட்பாட்களையும் வெண்கல கதவுகளையும் உடைக்கும் வல்லமையுள்ள தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு ஒப்பான தேவன் வேறு யாரும் இல்லை என்று உம்மை துதிக்கிறேன். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன்.
நிர்மூலமாகாதிருப்பது உந்தன் கிருபை, முடிவே இல்லாதது உந்தன் மனதுருக்கம். நான் நிர்மூலமாகாதிருப்பது உந்தன் கிருபை, முடிவே இல்லாதது உந்தன் மனதுருக்கம். கிருபை கிருபை மாறாத கிருபை, கிருபையினாலே ரட்சித்தீரே, நீதிமானாக மாற்றினீரே, உயிர்த்தெழச் செய்தீர் கிறிஸ்துவோடே கூட உன்னதங்களிலே அமரச் செய்தீர். கிருபை கிருபை மாறாத கிருபை, நிர்மூலமாகாதிருப்பது உந்தன் கிருபை, முடிவே இல்லாதது உந்தன் மனதுருக்கம். கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக சொந்த பிள்ளையாய் முன்குறித்தீரே, பரிசுத்த இரத்தத்தால் மீட்பளித்தீரே, பாவமனைத்தையும் மன்னித்தீரே. கிருபை கிருபை மாறாத கிருபை. நன்றி ஆண்டவரே, உம்முடைய மாறாத கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மாறாத உம்முடைய தயவிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மாறாத இரக்கங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் நீர் எங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் எங்களுக்காக உம்முடைய செவிகள் திறந்திருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எங்களுக்கு ஆரோக்கியம் தரும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பரிபூரண சமாதானம் கட்டளையிடும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் ஆண்டவரே. பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாயின் கருவில் இருந்து எங்களை பெயரை சொல்லி அழைத்த தேவன், உமக்காக எங்களை முன்குறித்த தேவன், உமக்காக எங்களை தாயின் கருவில் இருந்து தெரிந்தெடுத்த தேவன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எந்த நேரத்திலும் உம்முடைய பரிசுத்த கரம் எங்களை நடத்துவதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய கரம் எங்கள் கரங்களை பிடித்திருப்பதற்காக உமக்கு நன்றி. இது என் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயங்கட்டும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சத்துருவின் சகல விதமான வல்லமைகளை எல்லாம் மேற்கொள்ள எங்களுக்கு அதிகாரம் தந்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமத்தை நாங்கள் சொல்லும் போதெல்லாம் அந்த நாமத்தை கொண்டு நாங்கள் ஜெயம் எடுக்க செய்கிற தேவன் நீர். அந்த வல்லமை உள்ள நாமத்தை நான் ஆராதிக்கிறேன். இணையில்லாத அந்த நாமத்தை நான் ஆராதிக்கிறேன். அற்புதம் செய்கிற நாமத்தை நான் ஆராதிக்கிறேன். ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஆவியானவரே. என் நாமத்திற்கு பயந்திருக்கும் உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்றவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உம்முடைய பாதபடியில் நாங்கள் பயத்தோடும் பக்தியோடும் வந்து நிற்கும் போதெல்லாம் நீதியின் சூரியனாய் எங்கள் மேல் இறங்கும் தேவன் நீர். நீதியின் சூரியனாய் எங்கள் மேல் உம்முடைய பரிசுத்தமான கரங்கள் அமர்ந்து கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு சமாதானம் தந்து ஆரோக்கியம் தந்து எங்களை இதுவரை நீர் நடத்தி கொண்டு வந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்திலும் நீர் எங்களுக்கு ஆரோக்கியத்தின் தேவனாக இருக்க போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் குடும்பங்களுக்கு நீர் சமாதானத்தின் தேவனாக இருக்க போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை குணமாக்குகிற தேவனே,
எங்களை ரட்சிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நீர் சகல விதமான நோய்களையும் எங்களை விட்டு விலக்கி ஆரோக்கியம் தந்து ஆசீர்வதிக்கும் தேவனாக இருக்க போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னென்ன வியாதிகள் பலவீனங்களோடு இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் இருக்கிறார்களோ ஆண்டவரே, இந்த மாதத்தின் முதலாம் நாளில் கிருபையின் கண்களால் ஒவ்வொருவரையும் நீர் காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒவ்வொருவரின் வியாதிகள் பலவீனங்கள் இந்த நேரத்தில் நீங்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்ற வல்லமை உள்ள அந்த நாமத்தை கொண்டு நாங்கள் கேட்கும் எதையும் நான் உங்களுக்கு தருவேன் என்று சொன்ன தேவன் நீர் ஆண்டவரே. நீர் வியாதிகள் பலவீனங்களோடு இருப்பவர்கள் மத்தியில் ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தமான கரம் இந்த நேரத்தில் இறங்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் கண்கள் ஒவ்வொருவரையும் காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் நீர் குணமாக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஐயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி மடுக்கும் போது எகிப்தியருக்கு வரப்பண்ணிய வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய சத்தத்திற்கு நாங்கள் செவி கொடுப்பவர்களாக, உம்முடைய பாதையில் நாங்கள் நடப்பவர்களாக, உம்முடைய வார்த்தையை நாங்கள் கடைபிடிப்பவர்களாக நடக்கும் போது எங்களை சமாதானம் உள்ளவர்களாக, வியாதி பலவீனங்கள் இல்லாதவர்களாக மாற்றுவேன் என்று எங்களுக்கு வாக்கு தந்த தேவன் நீர். நீர் வாக்கு மாறாத தேவனாயிருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களின் பரிகாரியாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டவர்களாய், உம்முடைய நாமத்தை உச்சரிப்பவர்களாய் உம்முடைய பாதத்தில் நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாதத்தில் எங்களை குடும்பமாக நாங்கள் பணிகிறோம் ஆண்டவரே. இந்த ஆராதனையில் கலந்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் நாங்கள் குடும்பமாக உம்முடைய பாதத்தில் பணிகிறோம். உம்மை நோக்கி இரு கரங்களை நாங்கள் உயர்த்தி எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் ஒப்பு தருகிறோம் ஆண்டவரே. உமக்காக நாங்கள் காத்திருக்கும் போது எங்களை வெட்கப்பட்டு போக விடாமல் காத்துக் கொள்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபத்தான நேரங்கள் எல்லாம் உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் போது எல்லா விதமான உபத்திரவங்களுக்கும் எங்களை விடுவிக்கும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைப்பவரே, நிறைப்பவரே. ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன். எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, தகப்பனாக இதுவரையும் தோளின் மீது சுமந்து வந்தீர். தந்தையே உம்தயவால் தாண்டினேன் வனாந்திரத்தை. ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன். எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே. அரண்ட வேளை ஒரு அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொண்டீர். இருளெல்லாம் விலக்கினீரே, அழுகையை நிறுத்தினீரே. ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன்,
உதவி பெற்றேன் உயிருள்ளவரை துதிப்பேன். நன்றி ஆண்டவரே, உயிருள்ளவரை ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் உம்மை துதிக்கவும் உம்மை ஆராதிக்கவும் நாங்கள் வாஞ்சியோடு உம்முடைய பாதத்தை தேடவும் இன்னுமாய் நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வேணும் ஆண்டவரே. நீதிமான்களாய் நாங்கள் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் ஒவ்வொரு உபத்திரவங்களுக்கும் எங்களை விடுவிக்கும் தேவன் நீர். எல்லா விதமான இடுக்கண்களுக்கும் எங்களை விடுவிக்கும் தேவன் நீராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதத்தில் எங்களை காலூன்றி நிற்க செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தம் நிறைந்த வார்த்தைகளை நீர் எங்களுக்காக தந்து அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் நம்பி அந்த வார்த்தைகளை நாங்கள் இறுக பிடிக்கிறோம் ஆண்டவரே. அந்த வார்த்தைகளை நாங்கள் எங்களுக்காக சுதந்தரித்துக் கொள்ளுகிறோம் தகப்பனே. அந்த வார்த்தைகளை நாங்கள் எங்களுக்காக சுதந்தரிக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளாலும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வசனங்களாலும் எங்களை நீர் நிரப்பிவிடும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் விசுவாசத்தின் படியும் எங்கள் நம்பிக்கையின் படியும் எங்களை ரட்சிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவின் ஒவ்வொரு கிரிகைகளையும் நிர்மூலமாக்குவதற்காகவே நீர் இவ்வுலகிற்கு வந்த நல்ல தேவன் ஆண்டவரே. சத்துருவின் திட்டங்கள் எண்ணங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் வாழ்க்கையில் பலியாமல் உம்முடைய பரிசுத்தமான கரத்தால் நீர் எங்களை மூடி மறைத்துக் கொள்ளும் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய நாமத்தை நீர் எங்களுக்கு தெரியப்படுத்தின தேவன். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன் என்று சொன்ன தேவன். நாங்கள் வாஞ்சியோடு உம்மை தேடி வரும் போது, வாஞ்சியோடு உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த நாமத்தை உச்சரிக்கும் போது, உம்முடைய நாமத்தை நாங்கள் தெரிந்திருக்கும் போது எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதிப்பேன் என்று எங்களுக்கு வாக்கு தந்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை ஆசீர்வதிக்கும் தேவனாய், எங்கள் ஆசீர்வாதத்தின் தகப்பனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை தேடுபவர்களுக்கு நீர் பலம் கொடுக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி. சகலத்தையும் படைத்த சர்வ வல்லவரே உம்மை ஸ்துதிக்கிறேன். மகிமைக்கு பாத்திரரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். மங்காத பிரகாசம் நீரென்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒன்றுமில்லாத எங்களை உம்முடைய காருண்யத்தால் உயர்த்தின தேவன் நீரென்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒன்றும் தெரியாத எங்களை உம்முடைய பாதத்தில் கொண்டு வந்து எங்களை துதிக்க வைக்கிற தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. தெளிந்த புத்தியையும் ஞானத்தையும் தந்து எங்களை நடத்தி கொண்டு வருகிற தேவன் நீரென்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஆலோசனை கர்த்தாவாக நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. யோசனையின் தேவனாய் நீர் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் பாதைகள் எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்து கொண்டாலும் எங்கள் பாதைக்கு நீர் வெளிச்சம் தந்து நடத்தும் தேவன் ஆண்டவரே. எங்கள் மேய்ப்பனாக இருக்கும் தேவன் ஆண்டவரே. எங்களை வெட்கப்பட்டு விடாமல் காத்து கொள்ளும் தேவன் நீர இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை குறைவில்லாமல் நடத்தும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் உயிரோடு உயிராக கலந்த எங்கள் தேவனே, நீர் மேலானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மேலானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்கள் வாழ்க்கைக்கு போதுமானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பரிசுத்தமான கரத்தால் எங்களை மூடி மறைக்கும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்களை நீர் உம்முடைய கரத்தினால் மூடி மறைப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. உமக்கு நன்றி ஐயா. உமக்கு நன்றி தகப்பனே. நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும் என்ற அந்த வார்த்தைகளை நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு வார்த்தைகளையும் எங்கள் வாழ்க்கையில் நீர் நிறைவேற்றி கொண்டு வரும் தேவன். வார்த்தைகளால் எங்களை ஆசீர்வதிக்கும் தேவன். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. வியாதிகள் பலவீனங்களான நேரங்களில் எங்கள் மருத்துவராயும், கண்ணீரான நேரத்தில் எங்கள் ஆதரவின் தேவனாயும் ஆறுதலின் தேவனாயும் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை அறைந்த தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் உள்ளங்களை நீர் ஆராய்ந்து அறிந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு தாயினும் மேலாக
ஒரு தகப்பனிலும் மேலாக எங்களை தூக்கி சுமந்த தேவன், ஆற்றி தேற்றி அரவணைத்த தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. பயந்து போய் நாங்கள் நின்ற நேரங்கள் எல்லாம் பரிசுத்தமான உம்முடைய வார்த்தையால் எங்களுக்கு வாழ்வு தந்த தேவன், எங்கள் ஜீவ நீரூற்றாய் இருந்த தேவன் ஆண்டவரே. உமக்கு நன்றி தகப்பனே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். தூரத்தில் இருந்துமென் நினைவினை அறிகின்றீர், சோர்ந்திட்ட நேரமெல்லாம் புதுபெலன் எனக்களித்தீர், கண்ணீரை கணக்கில் வைத்தவர், எந்தன் கதறுதல் கேட்டறிந்தவர். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். தூசியும் சாம்பலுமாய் குப்பையில் கிடந்த என்னை ஆயிரமாய் மாறும் அபிஷேகம் ஈந்தளித்தீர், நன்மைகளை எண்ணி பாடுவேன், என்றும் நல்லவரே உம்மை போற்றுவேன். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். கோழிதன் குஞ்சுகளை சிறகினால் அணைப்பது போல் பயந்திட்ட நேரமெல்லாம் வார்த்தையால் வாழ்வு தந்தீர், என் வாழ்வில் மாற்றம் தந்தவர் இயேசு, நேற்றும் இன்றும் மாறிடாதவர். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு தாயினும் மேலாக எங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்த தேவன், ஒரு தந்தையினும் மேலாக எங்களை தோளில் சுமந்து வந்த தேவன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உமக்கு நன்றி ஐயா, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் தேவரே. நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நீர் உண்டு பண்ணின கிருபைகள் ஒவ்வொன்றிற்காகவும் உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய சமூகத்தில் எங்களை நீர் மறைத்து வைத்து இம்மட்டும் எங்களை காத்து நடத்தினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய கிருபையினால் எங்களை எதிர்கொண்டு வரும் சத்துருக்களை நீர் அழிக்கும் தேவனாயிருந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன். நீர் சேனைகளின் கர்த்தா என்று உம்மை ஆராதிக்கிறேன். நீர் இஸ்ரவேலின் ராஜன் என்று உம்மை ஆராதிக்கிறேன். எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கும் தேவன் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறேன். யோசனையில் பெரியவர் என்று உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய ஆலோசனையின் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை கரம் பிடித்து நடத்தி கொண்டு வரும் உம்முடைய நல்ல பாதைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எங்கு செல்ல வேணும், என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லித்தரும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். துதியின் சத்தத்தில் சத்துருவின் வல்லமைகளால் நிர்மூலமாக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நடுவில் நீர் மகிமையாய் வாசம் செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
மகிமையான தேவன் நீர் என்று உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். எங்கள் நன்றி பலிகளையும் துதி பலிகளையும் நீர் ஏற்றுக்கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதத்தில் காலூன்றி நிற்க செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் எங்களை எதிர்த்து நிற்காதபடி எங்களை நீர் பலப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் குடும்பங்களை பிள்ளைகளை நீர் வேலி அடைத்து காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். முடிந்தது என்ற சூழ்நிலைகளையும் புதுப்பிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன். எங்கள் கோட்டையாயும் அரணாயும் இருந்து எங்களை ஆளுகை செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பரிசுத்தப்படுத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை அறிந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒவ்வொரு வார்த்தைகளாலும் எங்களை ஆசீர்வதித்து நடத்தி கொண்டு நீர் வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவின் பொறாமையான கண்களுக்கு விலக்கி காக்கிறவரே உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். பிசாசின் தந்திரங்களில் நின்றும் மனுஷரின் வன்கண்களில் நின்றும் நீர் எங்களை காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எண்ணிலடங்காத நன்மைகளை எங்கள் வாழ்க்கையில் செய்தவரே, அளவில்லாத உம்முடைய நன்மைகளுக்காக உமக்கு நன்றி. அளவில்லாத உம்முடைய நன்மைகளுக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, வானமும் பூமியும் அழிந்து போனாலும் அழிந்து போகாத உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீர் எங்களுக்காக தந்த தேவன், எங்களுக்காக தந்த அந்த வல்லமையுள்ள தேவனை நாங்கள் துதிக்கிறோம். வல்லமையுள்ள அந்த தேவனை நாங்கள் துதித்து பாடுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் இருக்கும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமான அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். உமக்கு நன்றி ஐயா. எங்கள் குடும்பங்கள் மத்தியில், எங்கள் பிள்ளைகள் மத்தியில், இந்த ஆராதனையில் கலந்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவர் மத்தியிலும் உம்முடைய வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகளையும் எங்களுக்காக இன்னுமாய் நீர் தந்து நாங்கள் சுதந்திரிக்க செய்ய உம்முடைய கிருபை எங்களுக்கு வேணும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் மாறி இன்னுமாய் நாங்கள் உம்மை போற்றி பாடி துதிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு ஜனங்களும் இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமத்தை மட்டும் உச்சரிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, உமக்கு நன்றி. உலகத்தில் இருக்கிறவரிலும் பார்க்க என் தேவன் நீர் எங்களுக்கு பெரியவராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ சிருஷ்டியரே உம்மை ஆராதிக்கிறேன். சர்வ வல்லவரே உம்மை ஆராதிக்கிறேன். அனுகூலமானவரே உம்மை ஆராதிக்கிறேன். என்றென்றைக்கும் எங்களுக்கு பதில் தருபவரே உம்மை ஆராதிக்கிறேன். உள்ளத்தின் அடி ஆழத்தில் இருந்து உம்மை ஆராதிக்கிறேன். ஆண்டவரே, காணாமல் போன ஆட்டை போல எங்களை தேடி அலைந்த தேவன், நாங்கள் உம்மை தேடாமல் இருந்தும் எங்களை தேடி கண்டடைந்த தேவன் நீர் என்று உம்மை துதிக்கிறேன். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நன்றி நிறைந்த இதயத்தோடு நாதன் இயேசுவை பாடிடுவேன். நன்றி நிறைந்த இதயத்தோடு நாதன் இயேசுவை பாடிடுவேன். நன்றி பலிகள் செலுத்திய நான் வாழ்நாளெல்லாம் உம்மை ஆராதிப்பேன். என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர், என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். நான் நடந்து வந்த பாதைகள் கரடு முரடானவை, என்னை தோளில் தூக்கி சுமந்த உமதன்பை மறப்பேனோ. என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர்,
என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர், என் போக்கிலும் எந்தன் வரத்திலும் என் இயேசுவே பாதுகாப்பு, என் கால்கள் சறுக்கின போது அவர் கிருபை தாங்கிடுமே. என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை துதிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை துதிக்கவும் ஆராதிக்கவும் நீர் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து நன்றி செலுத்தவும் நீர் இந்த நாளை எங்களுக்காக தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். என்னோடு சேர்ந்து இணைந்து உம்மை துதித்து ஆராதித்த ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையின் கரங்களால் நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord, sister. Praise the Lord. Praise the Lord, sister. Praise the Lord, sister. Yes. Oh, praise the Lord. Praise the Lord, sister. Amen, amen. நன்றி சகோதரி, இது ஒரு நேரமாக வந்திருக்கிறீர்கள். கர்த்தருடைய நாமத்தை துதித்து பாடி ஜெபித்து வழிநடத்திய ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே வாழ்த்திக் கொண்டு நாங்கள் மீண்டும் நாளைய தினத்திலே இன்னொரு இணைப்பிலே சந்திப்போம் சகோதரி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. ஆமென், ஆமென், ஆமென். நன்றி சிஸ்டர். ஆண்டவர் உங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி. God bless you.